ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே நம்ம வீட்டில் பஜ்ஜி செய்கிறப்ப வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜின்னு தனித்தனியாக தான் செய்வோம். ஆனால் ஒரே மாவில் எப்படி நம்ம 4 விதமான பஜ்ஜி செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு பாத்திரத்தில் கடலை மாவு ஒரு 200 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இந்த மாவில் தாராளமாக 5 பேர் சாப்பிட்லாம். இதில் நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் காரத்துக்காக. இதை நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா பஜ்ஜி மாவு கூட சேர்த்துக்கலாம், அதிலே காரம் உப்பு எல்லாம் இருக்கும். இப்போது இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்க போகிறேன். இப்போ இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். உங்கள் கிட்ட கடலை மாவு இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ஓரளவு மீடியம் பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மாவை கரைச்ச பிறகு நம்ம வாழைக்காவை சீவி எடுத்துக்கலாம். நீங்கள் முன்னே சீவி வச்சிட்டிங்கன்னா மேலே கருப்பு கருப்பாக இருக்கும், அது பார்க்க அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் சீவி எடுத்தோடனே சமைச்சாதான் அது பார்க்க அழகாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இது பஜ்ஜிக்குன்னு மட்டும் இல்லை, நீங்கள் வாழைக்காய் வச்சு எந்த ரெசிபி செஞ்சாலும் உடனே சீவி உடனே சமைச்சிருங்க. இப்போ நம்ம வாழைக்காயை சூப்பராக சீவி வச்சுருக்கேன். மாவு கரைக்கிறதுக்கு முன்னாடியே அடுப்பில் எண்ணெய் காய வச்சுட்டேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக டிப் பண்ணி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை மாதிரி எல்லா வாழைக்காயுமே நான் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். நான் இதில் 4 பஜ்ஜி செய்யலான்னு சொல்லியிருந்தேன். வாழைக்காய், உருளை, வெங்காயம், முட்டை. அன்றைக்கி வெள்ளிக்கிழமை நான் செஞ்சதுனால நான் முட்டை பஜ்ஜி செய்யலை. நீங்கள் வேணும்னா 2 முட்டையை வேக வச்சு அதை கட் பண்ணி கூட டிப் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரேமாரி வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜினா கொஞ்சம் சலிப்பாக இருக்கும். இதேமாரி நீங்கள் 4 பஜ்ஜியும் அட் அ டைமில் செஞ்சு கொடுக்குறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க கொஞ்சம் ஆர்வமாக சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த 4 பஜ்ஜியுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எந்த பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததோ அதை என் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. எதை பொரிச்சாலும் சிம்மில் வச்சு போகிறீங்க, அப்போ தான் உள்ளேயும் சேர்ந்து வேகும். இப்போ நம்ம வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். டிஷ்யூ பேப்பர் இருந்தால் அது மேலே வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பர் மேலே வச்சுக்கோங்க. இப்போ வாழைக்காய் பஜ்ஜி வெந்துட்டு இருந்த கேப்பில் நான் உருளைக்கிழங்கு சீவி எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமாகலாம் எடுக்காதீங்க, ஒரு உருளைக்கிழங்கு போதும். இப்போ நம்ம இதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு. இந்த கேப்பில் நம்ம வெங்காயத்தை ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.